வணக்கம் நண்பர்களே. ஒரு எனர்ஜெட்டிக்கான காலை வணக்கம். நான் சுந்தர் ஜேசி சார் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறேன் யூடியூப்பில். அவர் நிறைய கருத்துக்கள் முன் வச்சுக்கிட்டே இருப்பார், பழங்கள் சாப்பிடுங்க பழங்கள் சாப்பிடுங்கன்ட்டு. ஆனால் அவர் பேசுகிறது கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு கேட்டு மனம் மாறி நான் ஒரு 80% அந்த மாதிரி ஆகிட்டேன். ஃப்ரூட்ஸு பழங்கள்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு இருந்தாலும் அவர் இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் பற்றி பேசும்போது எனக்கு கொஞ்சம் ஆர்வமாயிருச்சு. நம்ம ட்ரை தான் பண்ணி பார்ப்போமே, யாரோ ஒருத்தர் நல்லது சொல்கிறாங்க, முன் வச்சு பார்க்குறாங்க, அப்போது அதை கடைப்பிடிச்சு பார்ப்போமே அப்படின்னு நான் ட்ரை பண்ணேன். கஷ்டமாக தான் இருக்குன்னு நினச்சேன். ஆனால் இது ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ண இதிலே இருக்கணும் போல் எனக்கு தோணுது. மௌனம் பெரிய வெப்பன்னு சொல்லுவாங்க. ஆனால் மௌனத்தோடு காட்டின பெரியது ஃபாஸ்டிங்கிறது ப்ரூவ் பண்ணிட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, பசி கட்டுப்படுத்துதல். அதிகமாக சாப்பாடு சாப்பிடவே தோண மாட்டேது. முதல்லாம் பார்த்தீங்கன்னா, காலையில் கார்போஹைட்ரேட்ஸு, மத்தியானம் கார்போஹைட்ரேட்ஸு, நைட்டில் நான் ஃப்ரைட் ரைஸு கண்டமேனிக்கு சாப்பிடுவேன். பன்னீர் அது இதுன்ட்டு. டீ குடிக்காமல் எனக்கு பாத்ரூம் வராது. இப்போல்லாம் பார்த்தா எந்திரிச்ச உடனே பாத்ரூம் வந்துடுது. ஆரோக்கியமாக இருக்கேன், ரொம்ப ஃபீல் ஃப்ரீ. உமிழ்நீர் இப்போ தான் சுரக்குது. உமிழ்நீர் முதல்லாம் கசக்கும், இப்போல்லாம் உமிழ்நீர் சுரக்குது. அது போக சுவைத்து சாப்பிடும்போது அந்த உமிழ்நீரோடு அந்த டேஸ்ட்டோடு சாப்பிடும்போது தான் தெரியுது, இட் ஃபீல்ஸ் குட். நைட்டில் நான் ஃப்ரைட் ரைஸு மயனீஸுன்னு கண்டமேனிக்கு சாப்பிடுவேன். இப்போல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு, எவ்வளோ பெரிய தீங்கு நம்ம உடம்புக்கு விளைவிச்சிருக்கோன்றது நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதில் போக முட்டிலாம் எனக்கு வலிக்கும் பயங்கரமாக. இப்போ 16 வயசு பையன் மாதிரி ஃபீல் பண்ணுறேன். விளாட்றேன், ஓடுறேன், ஆடுறேன், நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கேன், சோர்வே இல்லை எனக்கு. ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்கிறேன்னு இப்போ தான் உணர்கிறேன். இதுக்கு முக்கிய காரணம் சுந்தர் ஜேசி சார் டீம் அண்டு சுந்தர் ஜேசி சார் அவர் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் பின்பற்றணும், இதை நிறைய முன்வைக்கணும், நிறைய பேர்த்துக்கு பகிரணும். நம்ம வாழ்வது கரெக்டான வாழ்க்கையை, கரெக்டான பாத்தை நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோன்றதை நம்ம உணர்ந்துட்டோம்னா இதை நிறைய பேர்த்துக்கு நம்ம இது பரவணும். அதுதான் முக்கியம். ஏன்னா நிறைய பேர் அவங்களோட உடம்புல தீங்கு விளைவிச்சுக்கிட்டே இருக்காங்க. இளம் வயதுலேயே நிறைய பேர்த்துக்கு ஹார்ட் அட்டாக் வருது. அப்போ அவங்களுக்கு புரிதல் இல்லை, ஃபுட்டு பற்றி எப்படி சாப்பிடணுன்றது புரிதல் இல்லை. இப்போ நமக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி இருந்தாலே போதும். ஒரு வாழைப்பழம், 3 வாழைப்பழம், ஒரு 2 எலுமிச்சம்பழம், 2 தேங்காய் சாப்பிட்டா காலையில் ஃபுட்டு ஃபுல்லாகன்றது எவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான விஷயம் தெரியுமா? இது நம்ம உணர்ந்த பிறகு தான் தெரியுது. ரொம்ப நன்றி சார், சுந்தர் சார். திருப்பி நான் சொல்கிறேன், அது போக 110 800 இருந்தேன். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா 104 கிலோ இருக்கேன் சார். 6 கிலோ 800 கிராம் குறைஞ்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம். இது இன்னும் ஒரு 15 நாள் இருக்குது. அது கடைபிடிச்சிட்டு உங்களுக்கு இன்னும் ஒரு தரவான ஃபீட்பேக் நான் சொல்கிறேன் சார். தேங்க்யூ எவ்ரி ஒன். அதே மாதிரி எல்லாருமே மோட்டிவேட் பண்ணி எல்லாம் வாங்க, விட்டுறாதீங்க, மனசு விட்டுறாதீங்க. இதில் முக்கியமான இது மனசு தான். மனசு வயிறு ரெண்டுமே விட்டுறாதீங்க. ரெண்டுமே நமக்கு பக்குவத்தை கொடுக்குது. நன்றி, வணக்கம்.